ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஆன் ரெக்கார்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மூங் தால் தோசை, அதாவது பச்சை பயிறு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஒரு கிளாஸ் பச்சை பயிறு எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம இப்போ ஊற வைக்க போறோம். ஒரு கிளாஸ் பச்சை பயிரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நம்ம இப்போ 5 ஹார்ஸ்க்கு ஊற வைக்க போறோம். இப்போ பச்சை பயிரை 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நம்ம பச்சை பயிறு ஒரு கிளாஸ் எடுத்தோமா, அதுல 1/2 கிளாஸ் நம்ம அரிசி மாவு எடுத்துக்கணும். 2 பச்சை மிளகா, 1 இன்ச் இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 ஸ்பூன் பஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைக்க போறோம். மிக்சி ஜார்ல இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா தோசை மாவு வர மாதிரி நல்லா அரைச்சுக்கோங்க. புரோட்டீன்ஸ் ஜாஸ்தியா இருக்க ஒரு பொருள் தான் பச்சை பயிறு. ஸோ இந்த டைம்ல நமக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். சீரகத்தை சேர்க்குறோம். அடுத்து மஞ்சத்தூள், நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறம் எடுத்து வச்சிருக்க உப்பு, அப்புறம் அரிசி மாவு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சியில் நம்ம நல்லா அரைச்சாச்சு. இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் நல்லா தோசை மாவு பதத்துக்கு எடுத்துட்டு வந்துக்கோங்க. இப்போ தோசை பதத்துக்கு நம்ம மாவு அரைச்சாச்சு. இப்போ ஒரு வெங்காயத்தை நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். நல்லா மெல்லிசா தோசை ஊற்றிக்கோங்க. தோசை ஊற்றிட்டு நம்ம நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை அப்படியே மேலே கொஞ்சம் தூவிக்கோங்க. தூவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தோசை நல்லா வேகட்டும். தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு ரவுண்டா நம்ம திருப்பிக்க போறோம். நமக்கு நல்ல முறுவலான தோசை கிடைச்சிருச்சு. நம்ம முருகலா நல்ல தோசை சுட்டாச்சு. இப்போ நம்ம சூடா தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.